ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரீத் ஃபேக்ட். இந்த நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் வாழ்க்கையில கேட்டாத ஃப்ரிட்ஜை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிராத பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அப்புறம் உங்களே அறியாம நீங்க செய்யற தப்பையும் சுட்டி காட்ட போறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அந்த தப்பெல்லாம் தவிர்த்துக்க பாருங்க. அது மூலமா நம்மளையும் நம்ம சுத்தி இருக்கவங்களையும் நம்மளே பாதுகாப்பா வச்சுக்க முடியும். அதனால வாங்க மக்களே, தாமதிக்காம வீடியோக்குள்ள போலாம். சிங்கிள் டோர் டபுள் டோர் ஏன் 50-60 டோரை வச்சு ஃப்ரிட்ஜ் வித்தாலும் அதையே வாங்கி காய்கறி, முட்டை, பால், பிரெட், ஜூஸ், பிரிசர்வ் ஃபுட்ஸ், பிச்சு வச்ச ஃபுட்ஸ்னு கடந்த காலத்துல இருந்தது எதிர்காலத்துல வேண்டப்பட போறது, நிகழ்காலத்துல தேவைப்பட போறதுன்னு கண்ணுக்கு தெரியற பொருள்லாம் கண்ணா பின்னான்னு உள்ள வச்சு ஃப்ரிட்ஜோட வாடையை தாங்க முடியாம அந்த ஃப்ரிட்ஜை முடிட்டு போயிருவாங்க. ஆனா அதுவும் பரவாயில்ல, அதுல சில வினோதமான பேர் ஏற்கனவே கெட்டு போன பொருளை திருப்பி ஃப்ரிட்ஜ்ல வச்சு காப்பாத்திக்கலாம்னு ஒரு நினைப்புல வைப்பாங்க. அவங்களெல்லாம் பாராட்டுறதுக்கு என்கிட்ட வார்த்தை இல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வார்த்தை தெரிஞ்சுன்னா அந்த பொண்ணான வார்த்தையை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன வைக்க கூடாதுன்றத பார்ப்போம். அதுல காய்கறில வெங்காயம், அதை நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா காத்தாட நம்ம வீட்டுல வச்சாலே போதும். அதையும் மீறி நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சா இந்த வெங்காயத்தோட சத்து குறையறதோட சேர்த்து அது மூலமா ஃப்ரிட்ஜ்ல வரும் பாருங்க ஒரு வாசனை. அந்த வாசனை தூக்கி உங்க மூக்குள்ள போய் உங்க மூக்குல இருக்க முடியலாம் பொசுக்கி விட்டுரும். வாழ்க்கையிலே ஃப்ரிட்ஜ்ல வெங்காயத்தை வைக்கிறத வெறுத்துருவீங்க. காய்கறியிலே ₹1-2 கூட சீப்பா கிடைக்கிற ஒரே ப்ராடக்ட் கொத்தமல்லி, கருவேப்பிலை தான். அதையும் நம்ம போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சாதான் அந்த இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு நினைச்சு நம்மள நிறைய பேர் அதை ஃப்ரிட்ஜ்ல தான் வைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வச்சாதான் சீக்கிரமா வாடி போகும். ஃப்ரிட்ஜ்ல வச்சு பாதுகாக்க முடியலடா, பின்ன எதுலடா வச்சு பாதுகாக்கலாம் நீங்க யோசிக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்துல தண்ணி நிரப்பி அதுல வச்சாலே போதும், அதோட லைஃப் டைம் அதிகமாகும். அடுத்தது பூண்டு. அதை நம்ம கிச்சன் இல்லைன்னா ஸ்டோர் ரூம்ல தண்ணி படாத இடத்துல வச்சாலே போதும், அது நம்ம அழுகி போற காலகட்டத்தை கொஞ்சம் கம்மியாக்கிக்கலாம். அப்படி நம்ம தப்பி தவறி அதை ஃப்ரிட்ஜ்ல வச்சோம்னா அந்த ஃப்ரிட்ஜ்ல மெயின்டைன் ஆகிற டெம்பரேச்சர் மூலமா பூண்டுல தண்ணி ஊறி ஆதி காலத்துல கண்டெடுக்கப்பட்ட வாழைப்பழமை கொல கொலன்னு மாறிடும். அடுத்து நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச உருளைக்கிழங்கு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே உருளைக்கிழங்குல சிப்ஸ் பிடிக்காம இருக்காது. அதே சிப்ஸுமா இல்லாம சப்புன்னு சொத சொதன்னு இருந்துச்சுன்னா யாருக்கு பிடிக்கும்? அந்த மாதிரி சொத சொதன்னு சப்புன்னு உருளைக்கிழங்கு இருக்காம முறுமுறுன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜ்ல உருளைக்கிழங்கு வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது போக நம்ம ஃப்ரிட்ஜ்ல உருளைக்கிழங்கு வைக்கும் போது தேவையில்லாத நிறைய அலர்ஜிகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சயின்டிஸ்டால சொல்லப்படுது. அதே பழங்களை பொறுத்த வரைக்கும் வாழைப்பழம், அன்னாச்சி பழம், பிளம்ஸ் எல்லாம் நம்ம ரூம் டெம்பரேச்சருக்குள்ள வச்சாலே போதும். அதையும் மீறி நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சா அதை நம்ம பழமா பார்க்க முடியாது, கெட்டு போய் தான் பார்க்க முடியும். ஆல்வேஸ் நம்ம சம்மர்ல விரும்பி வாங்கக்கூடிய முலாம்பழம், தர்பூசணி பழம் அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்காம வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அதை யூஸ் பண்ணி நீங்க வெட்டி ஃப்ரிட்ஜ்ல வச்சாலும் அதை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா யூஸ் பண்ணிடணும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற எல்லா பழங்களும் வெட்டாம முழுசா வைக்கிறது ரொம்ப நல்லது. தேவைப்படும் போது கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். காலையில ஈஸி பிரேக்ஃபாஸ்ட்னு அழைக்கப்படுற பிரெட் ஆம்லேட், பிரெட் பட்டர் ஜாம் அதெல்லாம் நல்லா இருக்கணும்னா பிரெட் குவாலிட்டியா இருக்கணும். அதுக்கு பிரெட்டை முக்கியமா ஃப்ரிட்ஜ்லயே வைக்க கூடாது. இப்படி வைக்கிறது மூலமா அந்த பிரெட் ட்ரை ஆகி ஹார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அது பிரெட்டா இல்லாம ரஸ்கா இல்லாம ஒரு புது ரகமா மாறிடும். அதுக்கு பதிலா ஒரு ஏர் டைட் பாக்ஸ் இல்லனா வேண்டியதை சாப்பிட்டுட்டு வாங்கும் போது இருந்த கவர்ல ரப்பர் பேண்ட் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த உலகத்திலே கெட்டு போகாதுன்னு நம்பி வாங்குற ஒரே பொருள்னா அது தேனு தான். ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னு அவசியமே இல்ல. அதையும் தாண்டி நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சோம்னா அதுக்குரிய சத்து குறையுதுன்னு சயின்டிஸ்டால சொல்லப்படுது. நம்ம சாப்பிட்ற பொருளுக்கு தொட்டுக்க ஒண்ணு இல்லைன்னா நமக்கு கை கொடுக்குற ஒரே பொருள் ஊறுகாதான். அது தண்ணி பட்டா எப்படி வீணா போகுமோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வச்சா ஆல்கே சேர்ந்து அதை விட சீக்கிரமா வீணா போயிடும். அப்புறம் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றதுல பல கோல்டன் ரூல்ஸ் இருக்கு. ஃப்ரிட்ஜ்ல சூடான பொருளை எக்காரணத்துக்கு கொண்டு வைக்கவே கூடாது. அப்படியே தெரியாதனமா காய்ச்சின பாலை சூடா ஃப்ரிட்ஜ்ல வச்சா அந்த பாலுக்கே பால் ஊத்த வேண்டியதுதான். அப்புறம் ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த எந்த பொருளையும் அதுக்குரிய சில்னஸ் குறையிற வரைக்கும் அதை குக் பண்ண யூஸ் பண்ணவே கூடாது. தினமும் நம்ம 3 வேளைக்கு 4 வேளை சமைச்சு சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற பொருளை ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற பழக்கத்தை அடியோட அழிச்சிருங்க. அதுக்கு பதிலாக தேவைப்படுறவங்ககிட்ட கொடுத்தா அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும், நமக்கும் ஃப்ரிட்ஜ் கிளீன் ஆயிரும், கரண்ட் பில்லு கூட சேவ் ஆகும்னா பாத்துக்கோங்களேன். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நூற்றாண்டுக்கு ஒரு முறை ஃப்ரிட்ஜை துடைக்காம முடிஞ்ச வரைக்கும் 3 மாசத்துக்கு ஒரு முறை ஃப்ரிட்ஜை துடைக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க.
முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்துருங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா நான் நீன்னு தனித்தனியா சொல்லும்போது ஒட்டாத உதடு கூட நம்மன்ற ஒரு வார்த்தை சொல்லும்போது உதடு கூட ஒட்டும். அந்த வார்த்தைய நீங்க செயல்பாடு கொண்டு வந்தா அதுக்குரிய தாக்கத்தை உங்களுக்கே தெரிய வரும். என்னடா இவன் நல்ல விஷயம் சொல்றேன்னு சொல்லி சமுத்திரக்கணி சித்தப்பா பையன் மாதிரி பேசுறான்னு பாக்காதீங்க. ஏன்னா நல்ல விஷயம் 4 பேர்கிட்ட சொல்லி அதுல ஒருத்தவங்களா செயல்பாடு கொண்டு வந்தா அதுக்கான நன்மை நமக்கு 1 டீஸ்பூன் கூட கிடைக்காம போயிரும். முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்துருங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோடைய நோட்டிபிகேஷன் மூலமா நம்ம அப்லோட் பண்ற வீடியோ முதல்ல பாக்குற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல பார்த்த எல்லா விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.